வெனிசுலால முந்தா நேத்து 2 எர்த்குவேக் வந்திருக்கு. பேக் டு பேக் 36 செகண்ட் கேப்ல 2 எர்த்குவேக் வந்திருக்கு. எர்த்குவேக் 7.2 ஹெக்டரோ, அடுத்து வந்தது அதை விட மிக பெருசா 7.5ல வந்திருக்கு. ஸோ இதனால வெனிசுலால மிகப்பெரிய சேதம் ஆகியிருக்கு. அதனால 589 பேர் இறந்தும் போயிருக்காங்க. இன்னும் 50,000 பேர் காணாமலும் போயிருக்காங்க. இந்த நம்பர் நாள் போக போக இது ஏறிக்கிட்டே இருக்கு. கொடுமை என்னன்னா, இது இன்னும் நிறைய பேருக்கு தெரியவே இல்லை இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்குன்னு. இதனால அந்த கண்ட்ரி நேஷனல் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதனால இந்தியா, யூஎஸ் இந்த மாதிரி பல கண்ட்ரிஸ் இந்த நாட்டுக்கு ஹெல்ப் பண்ண போயிருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரியணும். அதனால ஷேர் பண்ணுங்க.